பொண்ணு நுனி நாக்கு வெத்தலையாலே செவந்திருக்கு. வேப்ப மரத்து கிளி மூக்கு வெத்தலை போட்டா செவந்திருக்கு. இடுப்பு சேல இடைவெளியில் எனக்கு மட்டும் இடம் இருக்கு. ஆசைப்பட்ட மாமனுக்கு ஆண்டிப்பட்டி மனம் இருக்கு. கனியும் கனியும் தாராகனி கொடியால் அடிச்சா கொடியா மலரும். மனச சேலைக்குள் மறைப்பது ஒழிப்பது அதுதான் பெண்ணின் குணம். ஊசிலம்பட்டி பெண் குட்டி முத்து பேச்சு அவசரம் பார்த்தே என் கழுத்து சுளுக்கி போச்சு. உசிலாம்பட்டி பெண் குட்டி முத்து பேச்சு நீ ஓர கண்ணால் பார்த்தாலே நான் புள்ள காச்சு. கூட மேல கூட வச்சு குச்சனூறு போறவள துருவி தான் கேட்காதே. கூடையில வச்ச பூ கூடலூரில் விசுதுன்னு உருவி தான் பார்க்காதே.